ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து பகவத்கீதையோட 18 சாப்டர்ஸையும் இன்னையோட வந்து முடிக்க போறோம். ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். பகவானோட அனுகிரகத்துல நம்ம வந்து இந்த இவ்வளவு நாள் நம்ம வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னில ஒன்னா டிராவல் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இதோட அர்த்தம் எல்லாமே நம்ம எல்லாருக்கும் உள்வாங்கிட்டு பகவான் சொன்னபடிக்கு நம்ம வாழ்க்கை நம்ம சிறப்புற வாழணும். ஏன்னா ஹியூமன் லைஃப் அப்படின்றது ரொம்ப ஈஸியா கிடைக்காது. அப்படியே கிடைக்கிற ஒரு ஹியூமன் லைஃப்லயும் நம்மளுக்கு இந்த மாதிரி பகவத்கீதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு பாக்கியமும் ரொம்பவே அரியுது. அதுல நம்ம எல்லாருமே ரொம்ப பிளஸ்டு. நம்ம எல்லாருமே கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பகவத்கீதை பாகவதம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அந்த சுக்ருதி இருந்திருக்கு அப்படின்றது அதுல ரொம்பவே உண்மை. பகவானோட மர்சி, எப்பயுமே பகவானோட மர்சி நம்மளோட என்டிவர், அதுதான் வந்து ரொம்ப அவசியம். ஃபர்ஸ்ட் பகவான் நம்மளுக்கு விருப்பம் இருக்கான்னு பார்ப்பாங்க. என்னைக்குமே எது நம்மளோட விருப்பமோ அதுதான் பகவான் நிறைவேற்றுவாங்க. அது அந்த வகையில நமக்கு இந்த பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறமும் எல்லாரும் செகண்ட் லெவல்ல கண்டிப்பா தொடரணும். அசோசியேஷன் மஸ்ட். நம்ம அசோசியேஷனோட இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால கிருஷ்ண பக்தியில ஸ்திரமா இருக்க முடியும். கொஞ்சம் நம்ம அந்த பக்கம் வெளியில போனோம்னா மாய நம்மள என்ட்ராப் பண்ணிடும். ஸோ அப்புறம் மறுபடியும் நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்டோட அந்த ஒரு விஷயங்களை நம்ம முழுமையா நம்மள ஈடுபடுத்திடுவோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் அசோசியேஷனோட பக்தர்களோட, அதுவும் தூய பக்தர்களோட, பரம்பரையில வர பக்தர்களோட நம்ம வந்து நம்மளோட கான்டாக்டை எப்பயுமே வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளால கிருஷ்ண உணர்வுல நிலைச்சு இருக்க முடியும். பக்தியும் நம்ம கிட்ட நல்லா வளரும். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம நேத்து 18 சாப்டர் பாதி வரைக்கும் பார்த்தோம். அதோட கண்டினியூஷன் இன்னைக்கு 18 சாப்டரும் என்னது சம்மரி ஆஃப் பகவத்கீதா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எல்லாமே இது வரைக்கும் என்னன்னா பகவான் வந்து சொன்னாங்களோ அர்ஜுனருக்கு, அதாவது நமக்கு அதோட சம்மரியா இதுல நம்ம பாக்குறோம். இந்த சாப்டரோட பேரு மோட்ச சந்நியாச யோகா, துறவரத்தின் முழுமை, அட்டைனிங் மோக்ஷா அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நேற்றுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதோட கண்டினியூஷனை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, பிரேயர் சொல்லலாம். हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी, प्रणाम। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांता नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो ओम विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी आश्यादिदेश तारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम श्री कृष्ण परमात्मने नमः। प्रणाम माताजी। प्रणाम माताजी। हरे कृष्णा। ललिता माताजी हरे कृष्णा। இன்னைக்கு நம்ம 18 சாப்டர் பார்க்க போறோம். हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। प्रणाम माताजी। हरे कृष्णा। 18 சாப்டர்ல நம்ம நிறைய விஷயங்கள் நேத்துக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அதாவது முக்குணங்கள் அடிப்படையில அவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அவங்களோட செயல் எப்படி இருக்கும்,
செய்பவன் ஆத்மா எப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய நுண்ணறிவு புத்தி எப்படி இருக்கும், அவங்களோட கடமையா நினைச்சு எப்படிலாம் செய்வாங்க அப்படின்றத பார்த்தோம். அதாவது சத்துவகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, ரஜோகுணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, தமோ குணத்துல உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம வேறுபாடுகள்லாம் பார்த்தோம். அதுல நம்ம வந்து முழுக்க முழுக்க சத்துவகுணம், அதுலயும் சுத்த சத்துவகுணத்துல நம்ம இருக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம எடுக்கணும் அப்படின்றத 18th சாப்டர்ல நம்ம நேற்றுக்கு நிறைய பார்த்தோம். அதுல அர்ஜுனனோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னவா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தியாகம் சந்நியாசம் இதை வந்து புரிஞ்சுக்கணும் நானு அப்படின்றது வந்து பகவான்கிட்ட கேட்டிருப்பாங்க. அதோட விளக்கமா தான் பகவான் நிறைய விஷயங்களை நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அதோட கண்டினியூஷன் பார்க்கலாம். 41, 42, 43, 44 படிச்சிடலாங்களா மாதாஜி? நேத்து படிச்சோம், இருந்தாலும் ஒரு ரீகேப்காக படிச்சிடலாங்களா? 41 நான் படிக்கட்டுமா முதல்ல? படிங்க மாதாஜி. படிங்க. 41, 42, 43. ஹரே கிருஷ்ணா. பிராமண சத்ரிய விஷாம் சூத்ராணாம் ச பரந்தப கர்மாணி பிரவிபக்தானி ஸ்வபாவ பிரபவை குணைஹி சமோதமஸ்தப சௌச்சம் சாந்திரார்ஜவமேவ ச ஞானம் விஞ்ஞானமாஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம் शौर्यं तेजो घृति दौक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानमीश्वर भावश्च छात्रं कर्म स्वभावसं कृषिर्गोवृक्ष वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावसं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேத்துக்கே இந்த ஸ்லோகங்கள் ஒரு தடவை நம்ம பார்த்தோம், இருந்தாலும் இன்னொரு தடவை ரீகேப்காக. இதுல பாத்தீங்கன்னா 4 ஆசிரமங்கள், அதன் அடிப்படையில நம்மளோட கடமைகள் இருக்கும் அப்படின்றத நேத்துக்கு பார்த்தோம். அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பிராமணர். 4 ஆசிரமங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்ரர்கள். இந்த 4 தான். ஒரு சமுதாயம் இருக்கு அப்படின்னா இந்த 4 பேர் 4 பிரிவா இருப்பாங்க. சரிங்களா? பிராமணர்கள்ன்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஸ்லோகங்கள், அந்த ஸ்கிரிப்சர்ஸ், ஞானம், தர்மம் இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க வந்து அவங்களோட ஸ்பிரிச்சுவலா நல்லா வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அதன் அடிப்படையில ஒரு சத்திரியன் போது வலிமை மிக்கவங்களா, அதாவது வந்து நாட்டை வந்து நல்லபடியில ஆள்ற அந்த குணங்களோட இருப்பாங்க. அவங்க கண்டிப்பா யாரோட உதவியோட நாட்டை ஆளணும்னு பாத்தீங்கன்னா, பிராமணர்களோட அறிவுரையின் பேரில் தான் அவங்க நாட்டை வந்து ஆளணும். அதனாலதான் அந்த காலத்துல கிங்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கைட் பண்றதுக்காக. அப்போ சத்திரியர்கள் அப்படி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வைஷ்யர்கள்னு பார்க்கும்போது அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பிசினஸ் எல்லாம் பண்ணாங்க இல்லைங்களா, நிறைய இந்த இது விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் இதெல்லாம் செய்யறவங்க. அவங்க கிங்கோட அவங்களோட ரூல்ஸ் படி தர்ம வழியில அவங்க எப்படி சொல்றாங்களோ அதன் படிக்க அவங்க நடக்கணும். அதன் மூலியமா அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை அவங்க வாழணும். அப்போ இந்த மாதிரி செய்யும் போது எல்லாமே வந்து என்னதுன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு இதுல இருக்கும், கட்டுப்பாட்டுல இருக்கும், ஒழுக்கத்துல. அதுக்கப்புறம் சூத்ரர்கள் எப்படின்னா எல்லாருக்குமே அவங்க வந்து பணிவிடை செய்வாங்க. அப்போ இது 4ம் சேர்ந்ததுதான் ஒரு சமுதாயம் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இதுல மறுபடியும் அந்த மீனிங் ஒரு தடவை பார்த்துடலாம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூதரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இந்த 3 பேருக்கும் அவங்க சப்போர்ட்டிவா இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் ஒரு சமுதாயம். இப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டா அதுல கண்டிப்பா வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அட்வைசரி போர்ட்ல இருக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் மார்க்கெட்டிங்ல உள்ளவங்க இருப்பாங்க, அப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்றவங்க இருப்பாங்க. அப்பதான் அந்த கம்பெனி எல்லாமே கரெக்டா ப்ராப்பரா நடக்கும் இல்லைங்களா? இதுதான் வந்து பேசிக்கான பிரிவு ஒரு சமுதாயத்துக்கு. அதை இங்க பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல நம்ம ஸ்பிரிச்சுவலா எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.46. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா பிரவர்த்திர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மணா தம் அப்யர்ச்ய நித்யம் விந்ததி மானவஹ. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையாக செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். அதாவது இதுல என்னன்னா, இவங்க எல்லாருமே அவங்கவுங்க கடமையை எதன் அடிப்படையில செய்யணும்னா பகவானை திருப்தி பண்றதுக்காக, பகவான் சொன்னபடிக்கு தர்ம வழிக்கு பிராமணர்களா இருந்தாலும் சரி, சத்திரியர்களா இருந்தாலும் சரி, வைஷ்யர்கள் சூத்திரர்கள் அவங்க செய்யும் போது அது என்னவாகுது, ஸ்பிரிச்சுவலா ஒரு ஒழுக்க முறையோட அந்த விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் சமுதாயத்துல எந்த ஒரு தீமையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லாமலும் இருக்கும். அப்ப எல்லாரும் அவங்கவுங்க கடமையை யாரை திருப்தி பண்றதுக்காக பண்ணணும், பகவானை திருப்தி பண்றதுக்காக. பகவானை திருப்தி பண்றோம்னாலே அங்க ஒழுக்கமும் தர்மமும் நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.47. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விலைகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அர்ஜுனர் என்ன சொன்னாங்க, நான் போர் பண்ணல, நான் அதுக்கு பதில் சன்னியாசம் வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆக்சுவலா அவங்க யாரு, சத்திரியர். அவங்களோட கடமை என்ன, போர் பண்ணணும், நாட்டை வந்து பாதுகாப்பா வச்சிருக்கணும், தர்ம வழியில வழி நடத்தணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு சில காரணங்கள் சொன்னாங்க இல்லைங்களா, கம்பேஷன், நோ என்ஜாய்மெண்ட், சின், அதுக்கப்புறம் இந்த இன்டெசிஷன், அப்புறம் ஃபேமிலி ட்ரெடிஷன் பாதிக்கப்படும், இந்த மாதிரி விஷயத்துக்காக போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன விஷாத யோகம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ நான் வந்து சன்னியாசம் கூட வாங்கிக்கிறேன், எனக்கான இந்த போர் பண்ண வேணாம்னு சொன்னாங்களா? அப்ப அவங்க ஒரு சத்திரியர் இருந்துட்டு அவங்க என்ன பண்ணலாம்னு நினைச்சாங்க, அவங்க சன்னியாசம், பிராமணர்கள் அந்த இதுல வந்து போலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. அதாவது சன்னியாசம் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை எனக்கு செய்ய விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க இல்லைங்களா? அப்போ அதுக்குதான் பகவான் வந்து இந்த மேற்கோள் காட்டுறாங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிரிஸ்கிரைப் டியூட்டியோ அதை அவங்கவுங்க செய்யணும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா குருகுலத்துல கொண்டு போய் குழந்தைங்களை விட்டுருவாங்க. விட்டதுக்கு அப்புறம் குருவுக்கு வந்து அவங்க எல்லாம் சேவை பண்ணுவாங்க. அந்த குழந்தைங்க எல்லாரும், அது என்ன குழந்தையா இருந்தாலும் சரி, ராஜாவோட குழந்தையா இருந்தாலும் சரி, பிராமணர்கள் குழந்தையா இருந்தாலும் சரி, சத்திரியர், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் எல்லாரும் கொண்டு போய் விடுவாங்க. அப்போ குரு வந்து பாப்பாங்க அந்த குழந்தைக்கு என்ன திறமை இருக்கு அப்படின்றத அவங்களோட சேவையில இருந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த ஞானத்தை அந்த குழந்தைங்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அப்போ அவங்க அந்த இதுல சிறந்து வருவாங்க. இதுதான் நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டமா இருந்தது. இப்ப மாதிரி எல்லாருக்கும் ஒரே மாதிரி படிப்பு அப்படின்றது கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா இங்க இந்த எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ் அப்படின்றத சொல்றாங்க. அப்ப மங்கி அதுதான் என்ன பண்ணும், வேக மரத்துல ஏற முடியும். யானையாலேயோ பெண் குயினாலேயோ இல்ல மீனாலேயோ என்ன பண்ண முடியாது, அதை செய்ய முடியாது. அப்ப யாருக்கு என்னென்ன பிரிஸ்கிரைப் டியூட்டியோ அதை தான் அவங்க என்ன பண்ண முடியும், சிறந்து செய்ய முடியும் இல்லைங்களா? அதுல இருந்து மாறி வேற ஒரு இதுக்கு போறது அவ்வளவு உசித்தம் கிடையாது அப்படின்றது பகவான் இங்க சொல்றாங்க. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்யறதுனால அதுல என்னைக்கு பாவ விளைவுகள் வரப்போறது இல்ல அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஆனா இப்போ உள்ள மாடர்ன் எஜுகேஷன் இப்படிதான் இருக்கு. எல்லாருக்குமே எல்லா டாபிக்கும் கொடுத்துருவாங்க, எல்லாருமே அதை செய்யணும்னுவாங்க. ஆனா குழந்தைங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். அதனால அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகுறாங்க. அதனால என்ன ஆகுது, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுது. ஆனா நம்மளோட கல்வி முறையில அந்த காலத்துல எப்படி இருந்தது, குருவுக்கு சேவை பண்ணணும், அவங்களுக்கு எதுல திறமை இருக்கோ அதை வந்து குரு நல்லா கைட் பண்ணி அவங்கள நல்லா கொண்டு வருவாங்க. இதுதான் ஒரு முறையான ஒரு கல்வி இதுவா வந்து நம்ம அந்த காலத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.49. அசக்த புத்தி சர்வத்ர சிதாத்மா விகதஸ்துகஹ நைஷ்கர்ம்ய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகங்களையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை
அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சுய கட்டுப்பாடுடைய செல்ஃப் கண்ட்ரோல், பற்றற்ற எதிலும் அவங்க என்னது பற்றுதல் இல்லாம இருக்காங்க, மற்றும் எல்லா பௌதிக சுகங்களையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன். எதை நம்ம துறக்கணும், அதாவது நம்மளோட கடமைகளை துறக்கணும் இங்க பகவான் சொல்லல, ஸ்பிரிச்சுவலா நம்மளோட விஷயங்கள் துறக்கணும்னு சொல்ல. எதை துறக்கணும், நம்ம பௌதிக சுகத்தை நம்ம வந்து புறக்கணிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். துறவை பயிற்சி செய்தல், இதுதான் உண்மையான துறவு. இந்த பௌதிக அதாவது முக்குணங்களுக்கு அதாவது அடிப்படையில நம்ம வந்து கண்டிஷனல் சொல்ல நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் செய்யறோம் இல்லைங்களா, அதுதான் வந்து நம்மளுக்கு பற்றுதல் ஏற்படும். அப்ப அந்த பற்றுதலை நம்ம என்ன பண்ணிடணும், விட்டுடணும். துறவை பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளில் இருந்து விடுதலை. அதனால் அப்படி செய்யறதுனால என்ன ஆயிடுது, கர்ம வினைகள்ல இருந்து நம்ம பாதிக்கப்படாம இருக்கும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். இந்த ஸ்லோகத்துல இதுதான், அதாவது என்னன்னா கர்ம வினைகள்ல இருந்து நம்ம விடுதலை ஆகணும்னா இந்த பௌதிக சுகத்துல இருந்து நம்மள என்ன பண்ணணும், நம்மள வித்ட்ரா பண்ணிக்கணும் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.54. ஹரே கிருஷ்ணா. பிரம்மபூத பிரசன்னாத்மா ந சோச்சதி ந காங்க்ஷதி சம சர்வேஷு பூதேஷு மத்பக்திம் லபதே பராம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டினை அடைகின்றான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. யார் ஒருத்தவங்க இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி பௌதிக சுகத்துல இருந்து தன்னை வந்து வித்ட்ரா பண்ணிட்டு சுய கட்டுப்பாடு பற்றற்ற இதுல இருக்காங்களோ, துறவை பயிற்சி. துறவுன்றது இதுதான், நம்ம வந்து தனியா காட்டுல போய் தவம் பண்ணணும், ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு போயிடணும், அது வந்து துறவு கிடையாது. மனதளவுல நம்ம எப்படி இருக்கணும், பகவான் மேல பற்று கொண்டுட்டு இந்த பௌதீக விஷயங்கள்ல இருந்து நம்மள வந்து விடுவிச்சுக்கிறது தான் உண்மையான துறவு. அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவ்வாறு தெய்வீகமான நிலையை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அதுலயே அவங்களுக்கு திருப்தி வந்துடும். பகவானுக்கு சேவை செய்யறதே, பகவானுக்கு பக்தி செய்யறதுல அவங்க என்ன ஆயிடுறாங்க, திருப்தி சந்தோஷம் அவங்களுக்கு கிடைச்சிருது. அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதுக்காக அவங்க கவலைப்படுறது இல்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. பகவான் தான் உயர்ந்தவங்க, அவங்களே அடைஞ்சதுக்கு அப்புறம் அது அவங்கதான் என்னது எட்டர்னல், என்னைக்கு நம்மளோட எட்டர்னல் ஃப்ரெண்டு அப்படின்றப்போ அவங்கள நம்ம வந்து அடைஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மேல அதிகமான விருப்பு வருவதில்லை. எல்லா உயிர்வாழியிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். எல்லாருமே பகவான் கிட்ட இருந்து தான் வந்திருக்காங்க இல்லைங்களா, அப்ப எல்லா உயிர்வாழியும் அவங்க எப்படி பார்ப்பாங்க, எல்லாருமே பகவானோட குழந்தைங்கள தான் பார்ப்பாங்க. அதாவது எல்லார்கிட்டையும் பரமாத்மா இருக்காங்க, எல்லாருமே ஸ்பிரிட் சோல் அந்த அளவுலதான். அது நம்ம ஏற்கனவே நேற்றுக்கே பார்த்தோம் இல்லைங்களா, அறிவின் உதவியோட எல்லாரையும் எப்படி ஸ்பிரிட் சோலா பாக்குறவங்க சத்துவகுணத்துல உள்ளவங்க அப்படின்றத நம்ம நேற்றுக்கு பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம எல்லாரையும் பார்க்க அது மாதிரி பார்க்க என்ன ஆகும்னா அவங்களோட குறைகள் நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அதுக்கும் நமக்கு சம்பந்தம் கிடையாது. நம்மளை கஷ்டப்படுத்தினாலும் நம்மளோட கர்ம வினை போகிறதுக்காக அவங்க ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளால எடுத்துக்க முடியுமே தவிர அவங்க கிட்ட உள்ள குறைகள் நம்மள பாதிக்காது. நம்மளும் என்ன நம்மளும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் நம்மளால ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். சோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதுனா, எல்லா உயிர்வாழிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டினை அடைகின்றான். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நிறைய ஸ்பெகுலேட் பண்றது என்னன்னா, நம்மளுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சுன்னு நம்ம வந்து நம்ம மனதை போட்டு கஷ்டப்படுத்திக்கிறோம் இல்லைங்களா. அப்ப இதுல இந்த ஸ்லோகத்துல என்ன இருக்கு, பகவானை உணர்ந்து அதிலே இன்பம் அடைகிறார்கள். அதுக்கப்புறம் எதுக்காகவும் கவலைப்படுறது இல்ல, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. இதெல்லாம் செய்யும் போதே நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளுக்கு கஷ்டங்கள் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. பகவானே, அதாவது ஒருத்தவங்களுக்கு இந்த நாட்டோட கிங்கே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்க எதை பத்தி கவலைப்பட போறாங்க, எல்லா ப்ரொடெக்ஷனும் அவங்களுக்கு இருக்க போகுது. அப்ப அவங்க எதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இந்த உலகத்தையே படைச்ச பகவானே நம்ம வந்து அடைஞ்சிட்டோம் அப்படின்னா பக்தியின் மூலியமா நம்ம எதை பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம் இல்லைங்களா. அதுக்காக அதர்மம் செய்ய போறது இல்ல, நம்ம அதுலயே நம்ம முழுமையா திருப்தி அடைஞ்சிருப்போம். எல்லா உயிர்வாழிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டினை அடைகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.55. மாமபிஜானாதி யாவான் யஸ்யாஸ்மி தத்வதः ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி அந்த மாதாஜி படிக்கிறாங்க போல இருக்கு. சாரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். இதுதான் டிக்கெட். நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு டிக்கெட் வேணும் இல்லைங்களா? அப்ப அதுதான் நம்மள வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அப்போ பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பகவான் ரியலைசேஷன் நம்ம செகண்ட் சாப்டர்லயே பார்த்தோம். 3 ரியலைசேஷன், காட் ரியலைசேஷன், பகவான் ரியலைசேஷன். அப்ப பகவான் ரியலைசேஷன் மூலமா நம்மளால பகவானை அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். என்னைக்கு பகவான் ரியலைசேஷன்ல நம்ம வந்து ப்ராக்ரஸ் ஆயிடுறோமோ அதுதான் நம்மளுக்கு என்ன ஆயிடுது, அத்தாட்சி. நம்மளுக்கு இறைவனோட திருநாடு எது, சுப்ரீம் அபோர்ட், அங்க நம்மளால போக முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.56 ஹரே கிருஷ்ணா. சர்வ கர்மாண்யபி சதா குர்வாணோ மதவ்யபாஸ்ரயः மத் பிரசாதாதவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். கிருஷ்ணரே சொல்லிட்டாங்க, வேற யார் நம்மளுக்கு சொல்லணும்? என்ன சொல்லிருக்காங்க? எல்லா வித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியில் நம்ம இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ். அதாவது பாத்தீங்கன்னா பிரகலாத் மகாராஜ் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா இது அப்படியே நம்மளுக்கு புரியும். அவங்க ஒரு கிங்கா தான் இருந்தாங்க. அவங்களோட செயல்கள்ல அவங்க ஈடுபட்டுட்டு தான் இருந்தாங்க. தூய பக்தன் அவங்க, பகவான் தான் அப்படின்றதுல அவங்களோட கம்ப்ளீட் ஃபெய்த், டிட்டர்மினண்டா இருந்தாங்க டிவோஷனல் சர்வீஸ்ல, பகவான் மேல பக்தியில. எனது பாதுகாப்பின் கீழ் அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் என்னது பகவான் அவங்கள பாதுகாத்தாங்க. எனது கருணையினால், பகவானோட கருணையினால நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றார். அப்போ அவங்க லிபரேட் ஆகுறாங்க இல்லைங்களா? அப்போ அதே மாதிரி பிரபுபத்தாவும் பாத்தீங்கன்னா எல்லா வித செயலில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். அந்த மாதிரி நம்ம ஒரு தூய பக்தர்களோட நம்ம இந்த இதை வந்து கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியா புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பிரபுபத்தாவும் இஸ்கான், அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு வரணும்ன்றதுக்காக நிறைய பிரயத்தனப்பட்டாங்க. அப்ப நிறைய அவங்களுக்கு சேலஞ்சஸ் இருந்தது. அப்ப பகவானோட பாதுகாப்பினாலையும் கருணையினாலும் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, கிருஷ்ணா கான்சியஸ் உலகம் ஃபுல்லா கொண்டு வர முடிஞ்சது. அதுக்கப்புறம் நித்தியமான அழிவற்ற இடத்தையும் அடைகிறார்கள் தூய பக்தர்கள் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்லிட்டாங்க. அதனால நம்ம எப்படி இருக்கணும், இவங்களோட ஃபுட் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும். என்னைக்குமே நம்ம வந்து தூய பக்தர்களை இமிடேட் பண்ணக்கூடாது, அவங்கள ஃபாலோ தான் பண்ணணும். இமிடேட் பண்ணா அது அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரியலைசேஷன்ஸ நல்லா கொடுக்காது. அவங்களோட பக்தியை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப பாத்தீங்கன்னா சபரி மாதா இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு வச்சாங்க இது ராமர் வர்றதுக்காக. அப்போ நம்ம உடனே சரி நானும் அப்பனே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வைக்கிறேன், பகவானுக்கு நல்லதா டேஸ்டா தரணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை இமிடேட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க வருஷக்கணக்கா அந்த பக்குவம் இருக்கு பாருங்க, இன்னைக்கு ராமர் வருவாங்க இன்னைக்கு ராமர் வருவாங்க, அது ஒரு நாளும் முழு பிரயத்தனத்தோட நம்பிக்கையோட பகவான் இன்னைக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்காக எல்லா விஷயங்களையும் அவங்க செய்யறாங்க. அதுவும் ஒரு நாள் 2 நாள் கிடையாது, வருஷக்கணக்கா செய்யறாங்க. அந்த பக்குவம் இருக்கும்போது அவங்களோட அந்த பக்தி அந்த பகவானுக்கு நம்ம கொடுக்கணும். அது வந்து ரொம்ப ஆழ்ந்த ஒரு பக்தி இல்லைங்களா? நம்ம ஒருத்தவங்க யாராவது வராங்கன்னு சொல்லிட்டு 1 மணி நேரம் கழிச்சு வந்தாலே நம்ம என்ன சொல்லிடுவோம், என்ன 7 மணிக்கு வரேன்னாங்க 8 மணிக்கு வந்துட்டாங்க, எனக்கு 1 மணி நேரம் வேஸ்டா போச்சு, நம்ம ஒரு மாதிரி கொஞ்சம் மன வருத்தப்பட்டுறோம் இல்லைங்களா? அதுதான் எப்பயுமே தூய பக்தர்கள் வந்து அவங்களோட அடிச்சுவடுகளை நம்ம இமிடேட் பண்ணாம நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் நம்மளும் அவங்களோட அளவுக்கு ஆழ்ந்த அந்த அர்த்தத்தை நம்மளால வாழ்க்கையில கொண்டு வர முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 18. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18. மச்சித் சர்வ துர்காணி மத் பிரசாதா தரிஷ்யசி அதச்சேத்வம் அகங்காரா நஷ்ரோஷ்யசி வினக்ஷ்யசி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. இவ்வளவு தூரம் பகவத்கீதையில எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இந்த முக்குணங்கள் தான் நம்மள வந்து என்ன பண்ணுது, பந்தப்படுத்துது. அதனால அதுல நம்ம வெளியில வந்துடணும். இதுதான் ப்ராசஸ். ஒரு ஹியூமன் வந்து கடைபிடிக்க வேண்டிய
வேண்டிய விதிமுறைகள் இதுதான். அதுதான் நேத்திக்கே சொன்னோம் இல்லைங்களா? ரோட கிராஸ் பண்ணும்போது இல்ல ரோட்ல நம்ம வந்து டிரைவ் பண்ணும்போது இதுதான் ரூல்னா நம்ம அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். இல்ல நான் என் இஷ்டப்படி நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூலை ஃபாலோ பண்ணலன்னா ஒண்ணு நம்மளுக்கு கெடுதல் ஏற்படும், இல்லைன்னா நம்மளுக்கு தண்டனை கிடைக்கும் இல்லைங்களா? அப்போ பகவான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில, ஒரு ஹியூமனா, ஒரு லிவிங் என்டிட்டி, ஒரு ஹியூமனா இப்படிதான் வாழ்க்கையை வாழணும்ன்றத சொல்லியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச மாதிரிதான் இருப்பேன் அப்படின்னு அகங்காரத்தோட இருந்தால் அப்ப என்ன ஆயிடும், நம்மளுக்கு அழிவு ஏற்பட்டுருது அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், என்ன உணர்வு, நாம பகவானுக்கு நித்தியமா சேவை செய்யறவங்க ஆத்மா அப்படின்றத, நம்ம ஆத்மாவோட நிலை என்ன, பகவான் பரமாத்மாவுக்கு நித்தியமா சேவை பண்றது, டிவோஷனல் சர்வீஸ் பண்றது அப்படின்றதான் உன்னத நிலை. எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய் அப்படின்றத பாக்குறோம். இது நிறைய இந்த பக்தி யோகத்துல வந்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதாவது வந்துட்டு 7.14 ஸ்லோகத்துல கூட என்ன பார்த்தோம் நம்ம, இந்த முக்குணங்கள் வந்து கடத்தற்கு அரியது. ஆனா யார் ஒருத்தவங்க என்கிட்ட சரணம் அடைகிறாங்களோ அவங்களால இந்த முக்குணங்களையும் ஓவர் கம் பண்ண முடியும் அப்படின்றத தெய்வீம் ஹேஷ குணமயி அந்த ஒரு ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி ஆனா இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, இதை புரிஞ்சுக்கல, என் இஷ்டப்படி இருப்பேன், ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.61. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் தேசோர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழிநடத்துகின்றார் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இங்க என்ன சொல்றாங்கன்னா பரமாத்மாவை பத்தி பகவான் பேசுறாங்க. சரிங்களா? ஓ அர்ஜுனா, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரம் எது, நம்மளோட இந்த கிராஸ் பாடி, இது இயந்திரம் தான் இல்லைங்களா? அது பாட்டுக்கு அது வேலை செஞ்சுட்டே இருக்கு பாருங்க. ஹார்ட் பாத்துக்கு அது வேலையை செய்யும், லங்ஸ் அதோட வேலையை செய்யும், கிட்னி அதோட வேலை செய்யும், இண்டஸ்ட்ரி அதோட வேலை செய்யும். அப்ப இது ஒரு இயந்திரம். ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் சோல் எங்க இருக்கு, இந்த உடம்புக்குள்ள இருக்கு, பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். அப்போ சோல் வந்து என்னது, ஒரு பயணம் பண்ணிட்டு இருக்கு. அதாவது இந்த ஜட இயற்கையில இருக்கு, அது எங்க போகணும், அதோட டிராவல், அதோட கோல் வந்து பகவானோட சுப்ரீம் அபோர்டுக்கு போகணும். அந்த பயணத்தை அது என்ன பண்ணுது, பந்தப்பட்டு ஒவ்வொரு தடையும் அது பிறப்பு எடுக்குது இல்லைங்களா? அப்ப அந்த பயணத்துல அது போயிட்டு இருக்கு. அவரவர் இதயத்தில் வீட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார். இந்த பயணத்துல யார் நம்ம கூட துணையா இருந்துகிட்டே இருக்கிறாங்க, பரமாத்மா பகவான். அவங்க என்ன பண்றாங்க, வழி நடத்துறாங்க. எப்படி வழி நடத்துறாங்க, நான் சொன்னதுதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி வழி நடத்தல, உன்னோட விருப்பப்படி அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா பக்குவமா நம்மள என்ன பண்றாங்க, வழி நடத்திக்கிட்டு வராங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்மளுக்கு மறந்து போயிடும், நம்ம இது வரைக்கும் எத்தனை ஜென்மம் எடுத்தோம், என்ன நன்மைகள் பண்ணோம், என்ன பாவங்கள் பண்ணோம், எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா நம்ம கூடவே டிராவல் பண்றாங்க இல்லைங்களா பரமாத்மா, அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு என்ன ஆசைகள் இருந்தது, நம்ம இது வரைக்கும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்திருக்கோம், இனிமே என்னென்ன நடக்க போகுது எல்லாமே பகவானுக்கு தெரியும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, அத நம்மளோட ஃப்ரீவில்ன்றது நம்மளோட டிசையர், நம்மளோட குணங்கள், அதுக்கப்புறம் நம்மளோட செயல்கள். அப்ப பகவான் அதுல இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டாங்க. என்னைக்கு நம்மளே வந்து பகவான் தான் என்னோட ஆசை, பகவான் அந்த சுத்த சத்துவகுணம் தான் என்னோட குணம், அதுக்கப்புறம் பகவானை திருப்தி பண்ற டிவோஷனல் சர்வீஸ் தான் என்னோட செயல் அப்படின்றத நம்ம கொண்டு வரோமோ அன்னைக்கு வரைக்கும் பகவான் நம்மள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஆனா என்னைக்கு நம்ம இதை நம்மளோட வாழ்க்கையில கொண்டு வந்துடுறோமோ அன்னையில இருந்து என்ன ஆயிடும், பகவானோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைச்சிடும். ஓஹோ நம்மள வந்து இவங்க வந்து அடையணும்னு நினைக்கிறாங்க, அப்ப அதுக்கேற்ற விஷயங்களை பகவான் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு வருவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வழி நடத்துவாங்க. இதே நம்ம வந்து அந்த சதுர்ஸ்லோகில பார்த்தோம் இல்லைங்களா, யார் ஒருத்தவங்க நான் தான் எல்லாத்துக்கும் முழுமுதற் ஆதாரம், அதாவது 8th ஸ்லோகத்துல 10.8ல சொல்லுவாங்க இல்லைங்களா, அகம் சர்வஸ்ய பிரபவோ. அதுல பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு, மெட்டீரியல் வேர்ல்டு எல்லாமே என்னாலதான் கிரியேட் பண்ணப்பட்டது. இதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ வைஸ் பர்சன், அவங்க என்னோட பக்தி தொண்டுல ஈடுபடுவாங்க அப்படின்றத சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி பக்தி செய்யறவங்களோட பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பக்தி செய்யறவங்களுக்கு பகவான் எப்படி வந்து கருணை கொடுக்குறாங்க, என்ன அவங்க மெர்சி பண்றாங்கன்றத பார்ப்போம் 10.10ல. அதுக்கப்புறம் 10.11ல ஞான தீபேன அவங்கள்ட்ட இருக்கிற இல்யூஷன் எல்லாத்தையும் அவங்க வந்து
மறைச்சிடுவாங்க. எப்படி? ஞானம்ன்ற தீபம் மூலியமா அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்ப இந்த மாதிரி நம்மள வழி நடத்துவாங்க. என்னைக்கு நம்ம பகவான் தான் முழுமுதற் கடவுள் தெரிஞ்சுக்கிறோமோ, அவரவர் இதயத்தில் விட்டுள்ள முழுமுதற் கடவுளே நம்மளை வழி நடத்துகின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத்ரசாதாத் பராம் சாந்தியம் தானம் பிராப்ய சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரத வழியில் தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். யார்கிட்ட சரணமடையணும்? நம்மளோட சூப்பர் சோல் என்னைக்கும் நம்ம கூட இருக்காங்க, நித்தியமா இருக்காங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட நம்ம சரணமடையணும். பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும், பகவானோட அனுகிரகத்தினால தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். தெய்வீக அமைதினா என்ன? இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இப்போ 1 crore கிடைச்சா கூட எப்படி இருக்கணுமா? அமைதியா, அதுல எனக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு இருந்துட்டு அந்த பகவான் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த கஷ்டம் என்னோடது இல்லை, என்னோட கர்ம வினையினால் நடக்குது அப்படின்றத அதை வந்து சாதாரணமா எடுத்துக்கிட்டு பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் அப்பயும் ஸ்திரமா செய்யறாங்க இல்லைங்களா? அதுதான் தெய்வீக அமைதி. உன்னதமான நித்திய இடத்தை நீ அடைவாய். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ஆயிடுறாங்க? பகவான்கிட்ட சரணமடைஞ்சு தெய்வீக அமைதியை பெற்றவங்க என்னைக்கும் பகவானோட இடத்தை அவங்க அடையிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.63. हरे कृष्णा. इति ते ज्ञानमाख्यातं गुह्याद् गुह्यतरं मया विमृश्यैतदशेषेण यथेच्छसि तथा कुरु. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். அதுதான் என்னைக்குமே பகவான் நம்மள வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்லல. நம்மளோட ஃப்ரீவில் அதுல நம்ம பகவானை கொண்டு வர்றது நம்மளோட முழு சுதந்திரம் இருக்கு. அப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பகவான் வந்து நம்மளுக்கு வழிகாட்டிடுவாங்க. சரிங்களா? இவ்வாறு ரகசியத்தை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். நிறைய ரகசியம். 9th சாப்டர் என்னது? மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நம்ம பார்த்தோம். பகவத்கீதையில கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோர் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் இதெல்லாம் அடங்கியிருக்கு. அதுல நம்ம வந்துட்டு என்னது நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். 15th சாப்டர்லயும் வந்துட்டு வேதம் என்ன சொல்லுது? பகவான் யாருன்றதை காட்டி கொடுக்குது. பகவான் எப்படி அடையிறதுன்ற ப்ராசஸ் சொல்லுது. அதன் மூலியமா ஒரு லிவிங் என்டிட்டி பகவானை அடையணும். லிவிங் என்டிட்டி சோலோட டெஸ்டினேஷன் பகவான் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யணும். அதுதான் என்னது இருக்கலையே ரொம்ப கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ன்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இங்கேயும் நிறைய விஷயங்களை பகவான் சொல்லியிருக்காங்க. பரமாத்மா சரணம் அடையணும், எல்லாத்துலயும் நம்ம வந்து இன்பத்தோட இருக்கணும் அப்படின்னு, தெய்வீக இன்பம் சரிங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம இங்க பார்த்தோம். அப்ப இவ்வளவு ஞானத்தையும் நான் உனக்கு விளக்கியுள்ளேன். ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன்றத பகவான் சொல்லியிருக்காங்க. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து பகவத்கீதையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றத விட புரிஞ்சுக்கிட்டு அதன்படி வழி நடக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத பகவான் இங்க அர்ஜுனருக்கு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.65. மன்மனாபவ மத்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே யதி ஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் நீ என்னை வந்து அடைவாய் என்பதில் ஐயமில்லை. தேங்க்யூ மாதாஜி. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். அதனாலதான் பகவத்கீதை எல்லாருக்கும் கிடைக்காது. யாருக்கு கிடைக்கும்? சுக்ருதி இருந்தா மட்டும்தான் கிடைக்கும். இது ரொம்ப மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு இன்னைக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். ப்ராமிஸரை பகவான் நம்மளுக்கு பண்றாங்க. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து பகவான மனசுல நித்தியமா நினைச்சுக்கிட்டு எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இதை செய்யும் போது இவ்வாறு நீ என்னை வந்தடைவா என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். இந்த பிரியமான நண்பன் அர்ஜுனன். அதே மாதிரி நம்மளும் அர்ஜுனன் வழியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அர்ஜுனன் எப்படி இருக்காங்களோ அப்ப நம்மளும் பகவானுக்கு என்ன ஆயிடுவோம்? பிரியமான நண்பனா ஆயிடுவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.66. हरे कृष्णा.
सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாப விளைவுகளில் இருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. பகவான் என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு எல்லா தர்மங்களையும் துறந்து, நம்மளுக்குன்னு ஒரு சில சுய தர்மங்கள் வச்சிருப்போம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் துறந்துட்டு, இப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு எக்ஸாம்பிள்னு எடுத்தோம்னா இது கோவர்தன் லீலை எடுத்துக்கலாம். இப்போ கோவர்தன் லீலையில என்ன பண்ணுவாங்க, இந்திரனுக்கு வந்து அவங்க வந்து எல்லா எதுவும் பூஜைகளும் பண்ணுவாங்க. வருஷ வருஷம் செழுமையா அவங்க வந்து இருக்கிறதுக்கு இந்திரன் கொடுக்குற மழை காரணம் அப்படின்றதுனால பண்ணுவாங்க. அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்லுவாங்க, இந்திரனுக்கு பண்ண வேணா கோவர்தனத்துக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்திரனுக்கு கோவம் வந்து என்ன பண்ணிடுவாங்க, ரொம்ப காட்டு மழை பெஞ்சு வெள்ளம் எல்லாம் வந்துடும். ஊரே வந்து என்னது ரொம்ப அழிஞ்சு போற நிலையில இருந்திருக்கும். அப்பவும் பகவான் என்ன பண்ணுவாங்க, கோவர்தன் மலையை தன்னோட சுண்டு விரல்ல தூக்கி, இடது கையில உள்ள சுண்டு விரல்ல தூக்கி எல்லாரையும் பாதுகாப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எல்லாத்தையும் நார்மலா கொண்டு வருவாங்க இல்லைங்களா. அப்போ அவங்க இது வரைக்கும் பார்த்த தர்மம் என்னது, இந்திரனுக்கு பூஜை பண்ணது. ஆனா பகவான் வந்து கோவர்தனத்துக்கு பண்ணணும்னே கிருஷ்ணர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணாங்க. ஆனா அதனால ஏற்பட்ட பாப விளைவுகள்ல இருந்து என்ன பண்ணாங்க, பகவான் அவங்க எல்லாரையும் காப்பாத்தினாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளுக்கு இந்த இதுவும் புரிஞ்சிடும். எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே. ஸ்கிரிப்சர்ஸ் வழியில, தர்மத்தின் வழியில பகவான் சொன்ன வார்த்தையோட நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா எல்லா பாவங்கள்ல இருந்தும் பகவான் நம்மள விடுவிப்பாங்க அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க. அதனால பயப்பட வேண்டாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.67. இதம் தேனாதபஸ்காய நாபக்தாய கதாச்சன நசாசுஷ்ருஷவே வாச்யம் நதமாம் யோப்யசூயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம், பகவத்கீதை ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கோ, பக்தி இல்லாதவர்களுக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கோ, என் மீது பொறாமையுள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத பகவான் இங்க சொல்லிட்டாங்க. இந்த பகவத்கீதை யாருக்கெல்லாம் சொல்லக்கூடாது, தவம் இல்லாதவங்களுக்கு, பக்தி இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கு, என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா தாத்பரியத்தை அவங்களால ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. இந்த மாதிரி உள்ளவங்களால நம்ம இப்ப பகவானை பத்தி ஆப்புலன்சஸ், பகவானோட ஆப்புலன்சஸ் எல்லாம் சொல்றோம், நான் இதுல இருக்கேன், சிங்கிள் பிராக்மெண்டா நான் வந்து இந்த உலகத்தை தாங்குறேன் அப்படின்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படாது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பகவான் வந்து நான்றதே சொல்றாங்க அப்படின்ற விஷயத்துல அவங்க வந்து அங்க வந்து என்ன பண்ணிடுவாங்க, போட்டு ஸ்பெகுலேட் பண்ணிப்பாங்க. அவங்களால பகவானை ஈஸியா உள்வாங்கிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க பகவான், இந்த விஷயங்களை சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. ஆனா நம்ம எல்லாரும் ரொம்ப ஃபார்ச்சுனேட், நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். அதனால நம்ம என்னது, பக்தியில பகவானுக்கு என்னது எப்பயும் தொண்டு செய்யணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.68 and 18.69. ஹரே கிருஷ்ணா. ய இமம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரியகிருத்தமः பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.68 69 என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. இந்த பகவத்கீதையை நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். யாருக்கெல்லாம் வந்து இதுல விருப்பம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாம் நம்ம கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம என்ன ஆயிடும், தூய பக்தி தொண்டு நம்மளுக்கு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னை திரும்பி வருகின்றான். இப்ப பிரபுபாதா பாத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்தாங்க, உலகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும். இது ஏன்னா ஹியூமனோட என்னது தாத்பரியமே இதுல இருக்கு இல்லைங்களா. எப்படி வந்து நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள கஷ்டங்கள்ல இருந்து நம்ம வெளிவரது அப்படின்றத உலகத்துக்கே கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட என்ன பண்ணாங்க, இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வேர்ல்டு ஃபுல்லா சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், இப்போ இந்த 18 days கிளாஸ் இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் சொல்லணும். அதனால என்ன ஆகும், நிறைய சோல்ஸ் வந்து
பியூரிஃபை ஆவாங்க இல்லைங்களா. அதனால இந்த ஸ்லோகத்துல தான் சொல்லிருக்காங்க, இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். இதையும் நம்ம வந்து ஒரு எதிர்பார்ப்போட சொல்றதை விட நம்ம என்ன பண்ணணும், இது நம்மளோட கடமையா நம்ம செய்யணும். எல்லாருக்கும் இந்த பகவத்கீதை இது ஞானத்தை நம்ம கொடுக்கணும் அப்படின்றத பாக்குறோம். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. யார் ஒருத்தவங்க இந்த நாலேஜ எல்லாருக்கும் கொடுக்குறாங்களோ, இதுதான் கம்பேஷன். ஒரு சோலுக்கு இதை விட ஒரு சிறந்த ஒரு ஞானத்தையோ ஒரு தானத்தையோ நம்ம வேற எதுவுமே செய்யவே முடியாது. நம்ம பசிக்குதுன்னு சாப்பாடு கொடுத்தாலோ, இல்ல அவங்களுக்கு துணிமணி எது, கல்வி, இந்த மெட்டீரியல் கல்வி இதெல்லாம் கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு இந்த இதுலதான் அவங்களுக்கு மெட்டீரியல் வேர்ல்டுக்கு தான் அவங்களுக்கு அது கம்ஃபர்ட்டை கொடுக்கும். ஆனா யார் ஒருத்தவங்க இந்த பகவத்கீதை இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதோட ஒரு பெரிய தொண்டுன்றது வேற கிடையாது. அதனால இதை நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும் அப்படின்றத இங்க நம்ம எல்லாருமே நம்ம ஃபாலோ பண்ணணும் லைஃப்ல. அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியம் ஓகே அதேதான் இருக்கு. ஓகே அதான் தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருக்காங்க. அவர் அவனோட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றதையும் இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.70 அப்யேஷ்யதே ச யயிமம் தர்ம்யம் சம்பாதமாவயோஹ ஞானயஜ்ஞேன தேனாகம் இஷ்டசாம் இதி மே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடல், பகவத்கீதை என்னது, பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் நடக்கிற உரையாடல் இல்லைங்களா. கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். யார் ஒருத்தவங்க இந்த உரையாடலை கேட்கிறார்களோ, அதாவது தெரிஞ்சுக்கிறாங்களோ, கற்பவன் தனது அறிவால், கண்டிப்பா அவங்களோட இன்டெலிஜென்ஸ்ல என்ன தெரிஞ்சிருக்கும், யாரு பகவான், அவங்களுக்கு நம்ம எப்படி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும், நம்ம எப்படி இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல இருந்து வெளியில வரணும் அப்படின்றதுல அவங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அப்ப அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். பகவத்கீதையை படிச்சதுக்கு அப்புறம், கண்டிப்பா புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவங்க கண்டிப்பா டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபடுவாங்க அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு நிமிஷம். 73யா? இல்ல மாதாஜி 71. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரத்தாவான் அனுசூயஸ்ச ஸ்ருணுயாதபி யோ நரஹ சோபி முக்த சுபான் லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மணாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதாவது நம்பிக்கையோட கேட்கணும், பகவான் தான் எல்லாம் அப்படின்ற நம்பிக்கையோட, பொறாமையின்றி. ஏன்னா பொறாமைன்றது பகவானுக்கு சுத்தமா பிடிக்காது. மத்த 6 எனிமிஸ் இருக்கு இல்லைங்களா நம்ம கிட்ட. அந்த 6ல பொறாமை மட்டும்தான் நம்ம பகவானோட விஷயத்துல பயன்படுத்த முடியாத ஒரு விஷயம். அப்ப அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம கிட்ட வச்சிருக்க கூடாது. அப்ப பொறாமையின்றி இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம எங்க பாக்குறோம். அவங்க கிட்ட உள்ள பாபங்கள்லாம் போயிடும், அப்புறம் புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. டிவோஷனல் சர்வீஸ் பண்ணிட்டா கோலோகம் வைகுண்டம் போலாம். இல்ல அப்படின்னா நம்ம பாபங்கள் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா புண்ணியம் செய்தவர்கள் எங்க இருப்பாங்க, ஸ்வர்க்கம், அந்த மேல உள்ள 7 பிளானட்டரி சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா, அதை போய் அடைவாங்க அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.73. அர்ஜுன உவாச நஷ்டோ மோகஸ்மிருதிர்லப்தா தத்ப்ரசாதான் மயாச்சுத சிதோஸ்மி கத சந்தேகஹ கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே. வீழ்ச்சி அடையாதவர்னா அச்சுதா. அச்சுதாவோட அர்த்தம், பகவானோட பேர் அச்சுதா இருக்கு இல்லைங்களா, அதோட அர்த்தம் வந்து வீழ்ச்சி அடையாதவர், இன்ஃபாலியபிள். எதுலயுமே அவங்களுக்கு வீழ்ச்சி அப்படின்றதே கிடையாது அப்படின்றது அதோட அர்த்தம். எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. ஏன்னா இவ்வளவு தூரம் என்ன கேட்டுட்டு இருந்தாங்க அர்ஜுனர், ஒரு மாயையில தான் இருந்தாங்க இல்லைங்களா, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, இன்டெசிஷன், இல்யூஷன் இருந்தது. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். பகவானோட மர்சி, அதனால அவங்களோட நினைவை மறுபடியும், அவங்க ஏற்கனவே செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் தான் இல்லைங்களா. அர்ஜுனர் வந்து பகவானோட பியூர் டிவோட்டி, அது என்னது சாக்கிய முறை அப்படின்றது பார்த்தோம் இல்லைங்களா.
அதுல அவங்க வந்து பகவானோட டிவோட்டி. அதனால கருணையால் நான் மீண்டும் எனது நினைவை பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். இது அர்ஜுனர் மட்டுமில்ல, நம்மளும் சொல்ற பிரேயர்ஸ். சரிங்களா? வீழ்ச்சி அடையாதவரே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், நம்ம கிட்ட இருந்த மயக்கம் இப்ப நம்மளை விட்டு போயிடுச்சு. சரிங்களா? இந்த மெட்டீரியல் பாண்டேஜ்ல நம்மளுக்குன்னு எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தங்களோட கருணையால் இவ்வளவு நாள் நம்மளுக்கு ஒரு மயக்கம் இருந்தது இல்லைங்களா, எது உண்மைன்னு தெரியாம, அந்த இது வந்து நம்மளுக்கு பகவானோட கருணையால நம்மளுக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. பகவான் தான் எல்லாம். அப்ப பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் நம்மளோட நித்தியமான கடமைன்றது நம்ம மறுபடியும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எல்லா சந்தேகங்களிலிருந்தும் நம்மளும் விடுபட்டுட்டோம். நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன், டிட்டர்மினண்டா இருக்கிறோம். தங்களது உபதேசங்களின் படி, இது வரைக்கும் பகவான் அர்ஜுனர் உபதேசங்கள் பண்ணாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அதன்படி நம்மளும் என்ன பண்ணணும், தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்றத நம்மளுமே ஏத்துக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.74 and 18.75. ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யஹம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய ச மகாத்மனः சம்வாதமிமமஸ்ரௌஷம் அத்புதம் ரோமஹர்ஷணம் व्यास प्रसादाच्युतवान् एतद् गुह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. வியாசரின் கருணையினால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். இதை யாரும் கேட்டிருக்காங்க? சஞ்சயனும் கேட்டிருக்காங்க, சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அப்ப மகாத்மாக்கள் இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் சஞ்சயன் என்ன சொல்றாங்க, மகாத்மாக்கள். அதுதான் பாகவதம் ஃபுல்லா மகாத்மாக்கள் பேசினதுதான். மகாத்மாக்கள் பேசின விஷயங்கள் தான் பாகவதம் ஃபுல்லாவே இருக்கும். நம்ம மத்தவங்க என்ன பேசுறாங்க, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல என்ன நியூஸ்ல இருக்கு, அதெல்லாம் கேட்டோம்னா நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்காது. ஆனா பாகவதத்துல உள்ள அந்த மகாத்மாக்கள் பேசுறாங்கன்னா அதுல ஏதோ உயர்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இங்கேயும் பாத்தீங்கன்னா இப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசினாங்க இல்லைங்களா, கிருஷ்ணரும் பகவானும் அர்ஜுனரும் பேசினாங்க இல்லைங்களா, அதனால நம்மளுக்கு என்ன கிடைச்சது, ஒரு பியூரிஃபிகேஷனும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடைச்சது இல்லைங்களா. இப்ப மகாத்மாக்கள் எவ்வளவு பேசியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வாழ்க்கையில கேட்கதான் நம்மளுக்கு தாத்பரியம் புரியும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்ம பியூரிஃபிகேஷனும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.76. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்பாதம் இமம் அத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ரிஷ்யாமி ச முகுர்முகுஹோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, ஒரு தடவை கேட்டுட்டு நம்ம இதை விட்டுறவே முடியாது. ஏன்னா நம்ம என்னைக்கு அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரோமோ அது வரைக்கும் நம்ம அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் தாத்பரியம். நம்ம வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். சுத்த சத்துவகுணம், அப்புறம் வந்து பகவானுக்காக செய்யற செயல்கள், அதுக்கப்புறம் பக்தி தொண்டு, இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில என்னைக்கு வருதோ அது வரைக்கும் நம்ம கேட்கணும். அப்பதான் நம்மளுக்கு அதுக்கப்புறமும் கேட்கணும். அப்பதான் நம்ம வந்துட்டு என்ன பண்ண முடியும், இந்த ப்ராக்ரஸ்ல நம்மளால சக்சீட் ஆக முடியும். கேட்டுட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம என்ன ஆயிடுவோம், மறுபடியும் மறந்துடும். மறுபடியும் நம்ம மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிச்சிடும். சோ இங்க பாத்தீங்கன்னா அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்றது இங்க சஞ்சயன் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.78. ஹரே கிருஷ்ணா. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ண யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர் விஜயோ பூதி த்ருவா நீதிர்மதிர்மம. ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சதிதி. மாதாஜி இன்னும் ரெண்டு வாட்டி கூட படிங்க. மாதாஜி இன்னும் ரெண்டு வாட்டி கூட படிங்க. அந்த ஸ்லோகத்தை 3 times படிக்கும். ठीक है. यत्र योगेश्वर कृष्ण यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूति ध्रुवा नीतिर्मतिर्मम. यत्र योगेश्वर कृष्ण यत्र पार्थो धनुर्धरः
तत्र श्रीर्विजयो भूति ध्रुवा नीतिर्मतिर्मम। ओम तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टादशोऽध्यायः। सर्वं सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा माताजी। माताजी சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொல்லி கொடுத்ததும் கேட்டதும் இன்னைக்கு முடியறதேன்னு ஒரு வருத்தமா இருக்கு எனக்கு. மறுபடியும் மே 9ஆம் தேதி நம்ம பண்ணலாம் மாதாஜி, சக்சீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானோட அனுகிரகத்தோட யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. அதாவது யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, சரிங்களா, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, தூய பக்தர் கண்டிப்பா என்னது, பகவான் தனிச்சு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு யாரு கூட இருக்கணும், யாரோட இருந்தா ரொம்ப பிடிக்கும், பக்தர்களோட, தூய பக்தர்களோட இருக்கிறது அவங்க ரொம்பவே விருப்பப்படுவாங்க. அப்ப அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமை, அதாவது மிஸ்டிக் பவர், சரிங்களா, நியாயமும், அங்க எப்பயுமே தர்மம் இருக்கும், இந்த மாதிரி இதெல்லாம் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத கிருஷ்ணர் இங்க சொல்றாங்க. சோ இதையும் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, மெட்டீரியல் விஷயத்துல நம்ம கம்பேர் பண்ணி பாத்துடக்கூடாது. ஏன்னா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். அப்ப இங்க நம்மளுக்கு என்ன தேவை, பகவான்கிட்ட நம்ம கேட்க வேண்டியது இதுதான், ஞானம் வேணும், பக்தி வேணும், இதுதான் நம்ம கேட்கணும். மோட்சம் இது நம்ம பகவான்கிட்ட கேட்கிற விஷயம். மிச்சதெல்லாம் பகவான் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை அவங்களே பார்த்து நம்மளுக்கு செய்வாங்க, சரிங்களா. அது ஏன்னா சூப்பர் சொல்ல இருக்காங்க, நம்மளுக்கு என்னென்ன தேவைன்றது பகவானுக்கு தெரியறதை விட நம்மளுக்கு தெரியாது கண்டிப்பா. அதனால நம்ம கேட்க வேண்டியது பக்தி. அதை கேட்டோம்னாலே பகவானுக்கு என்னது, நம்மளுக்கு என்ன வேணுமோ அது எல்லாத்தையும் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதுதான் இந்த ஸ்லோகத்துல இருக்கு. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத சொல்லி நம்ம இன்னைக்கு 18th மாதாஜி இந்த ஸ்லோகம் சொல்லலாமா முடிக்கிறதுக்கு? அவசியம் மாதாஜி, சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. முழு முதற் கடவுள் குறைவற்றவர், முழுமையானவர், அவர் பரிபூர்ணமானவர். ஆகையால் புறவுலகம் போன்று அவனின்றி வெளிப்படுபவனர் எல்லாம் குறைவற்ற முறையில் முழு பொருட்களாக அமைகின்றன. முழு பூரணத்திலிருந்து உற்பத்தியாவது எல்லாம் அதனதன் நிலையில் முழுமையானது. அவர் பூரணமான முழு பொருள் ஆகையால் அவனின்றி பற்பல முழுமையான பகுதிகள் வெளிவந்ததும் அவர் முழுமையான மிகுதியாகவே எஞ்சி நிற்கிறார். ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவான் தான் சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையை நம்ம பக்தி சேவையில ஈடுபடுத்தணும் அப்படின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் கீதாமிர்தம் சொல்றேன் மாதாஜி. அவசியம் சொல்லுங்க மாதாஜி, அவசியம். வன்பற்றருக்கும் மருந்தென்று மாயவன் தான் உரைத்த இன்பக் கடல் அமுதாமென நின்ற இக்கீதைதனை அன்பர்க்கு உரைப்பவர், கேட்பவர், ஆதரித்து ஓதுபவர் துன்பக் கடலில் துவழ்க இன்றி துலங்குவரே. இது கீதாமிர்தம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்துபையேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவேந்திர கி ஜெய். ஷீலா பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.